ஹாய் காய்ஸ், இன்றைக்கி விக்கல் எப்படி ஸ்டாப் பண்ணுறதா பார்க்க போகிறோம். விக்கல் வந்த உடனே டக்குன்னு தண்ணி எடுத்து அப்படியே கடகடன்னு குடிச்சிடுங்க, விக்கல் நின்றும். அடுத்தது யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு தெரியாமல் பயம் வச்சு சொல்லுங்கள், விக்கல் நின்றும். உங்கள் நாக்கு பிடிச்சி வெளியே இழுங்க, விக்கல் நின்றும். அப்படி விக்கல் வரும்போது லெமன் எடுத்து ஒரு கடி கடித்து சாப்பிடுங்க, விக்கல் நின்றும். அப்படியும் விக்கல் நிற்கல அப்படின்னா ட்ரை சுகர் எடுத்து நாக்கு கடியில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த 5ல் ஏதோ ஒன்றாச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கோங்க. குயிக் 10 தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.